சாப்பாட்டு பழக்கவழக்கங்கள் எடுத்தீங்கன்னா, நம்ம இலை போட்ட உடனே உப்பு வைக்கிறோம். அது ஏன் உப்பு வைக்கிறோம்னாக்கா, உப்பு பத்தாம எடுத்து சாப்பிட்றதுக்கு இல்ல. ஒரு தண்ணி வைக்கிறதுக்குள்ளார விக்கல் எடுத்துன்னா, அந்த உப்பை எடுத்து நீங்கள் வாயில் வச்சிங்கன்னா விக்கல் நின்று போகும். அப்புறம் சாதம் வைக்கிறோம். அதில் ஃபுல்லாக கார்போஹைட்ரேட், மாவுச்சத்து. அதில் சாம்பாரை ஊற்றுறோம். சாம்பாரில் பருப்பு இருக்குது, புரோட்டீன். அதில் தண்ணியும் இருக்குது. அப்புறம் அதில் காய்கறிகளை சேர்த்துறோம், மினரல்ஸ். முடிஞ்சது. இது உள்ளே போன உடனே ஆசிட் ஹைட்ரோக்ளோரிக் ஆசிட் சுரக்கும். அது சுரக்கும் போது அதை கொஞ்சம் அதை சமன்படுத்துறதுக்கு ஆல்கலைனாக ரசம் சாப்பிட்றோம், தயிர் போட்டுருவோம். அது உள்ளே போய் வயிற்றில் இருக்கிற மியூக்கஸ் எல்லாத்தையும் நல்லா சமப்படுத்தி சரி